ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜில் ரெஃப்ரிஜரேட் செக்ஷனில் கூலிங் வரலன்னா அதுக்கு காரணம் பைப் மெட்டல், ஃபேனு, டைமர் இதெல்லாம் ஃபால்ட்டாக இருக்கலாம், ஹீட்டர் கூட ஃபால்ட்டாக இருக்கலாம். அதை பற்றி பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் ஃபேன் ஓடலன்னா ரெஃப்ரிஜரேட்டர் செக்ஷனில் கூலிங் வராது. அதாவது டபுள் டோரில் கீழ் டோரில் கூலிங் வராது. அப்படி வரலன்னா ஃபேன் மோட்டர் ப்ராப்ளம் தான் அப்படி வரும். இல்லை பயோமெட்டல், டைமரு அதெல்லாம் இருந்தாலும் வரும். ரொம்ப இப்போ பார்க்க போகிறது ஃபேன் மோட்டரை பற்றி மட்டும்தான். ஃபேன் மோட்ரு ஸ்டக்காக இருந்ததுன்னா அது ஈஸியாக சரி பண்ணிடலாம். அதை தள்ளி விட்டால் ஓடுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம சரி பண்ணிடலாம். அது என்ன பண்ணணும், அது மோட்டரை ஸ்டார்ட் கூட இருந்தால் போதும். பிரித்து அந்த சாப்பிட்டு இதில் அமைப்பு தைச்சி போட்டால் போதும். புஷ்ஷில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு ஃப்ரீ பண்ணாலும் நல்லா இப்படி ஃப்ரீயாக ஓடும். ஃப்ரீயாக நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டு பாருங்கள், ஓடுதான்னு பாருங்கள். நிறுத்தி விளையாட நிறுத்தி ஆன் பண்ணி பாருங்கள், திரும்ப ஆன் ஆகுதான்னு பாருங்கள். அப்படி ஆன் ஆச்சுன்னா ஓகே, இந்த ஃபேன் ஓகேன்னு அர்த்தம். இதை போடலாம். போட்டால் உங்களுக்கு வந்து கூலிங் கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது இதுக்காக மோட்ரு புதுசு சேஞ்ச் பண்ண அவசியம் கிடையாது. புது மோட்ரு வாங்கினீங்கன்னா எப்படியும் காஸ்ட்டு 500 750 கிட்டே வரும். அதனால் அந்த மோட்டரை ரெடி பண்ணிக்கலாம். இது சாதா வீட்டில் இருக்கவங்களும் பண்ணலாம். இதுமாரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பைப்பை காயிலில் குத்திடாமல் பண்ணாலே போதும். இது யார் வேணா பண்ணலாம். ஈஸியான விஷயம் தான் இது. இதுக்காக காஸ்ட்டு செலவு பண்ண வேண்டியதில்லை. அப்புறம் ஃபேன் கட்டும்போது கொஞ்சம் சேஃப்டியாக கட்டணும். பிளேடு உடஞ்சிடக்கூடாது. பிளேடு பெண்ட் ஆனாலும் சத்தம் வரும் அதிகமாக. இல்லைன்னா நல்லா ஆஃப் பண்ணி போட்டு பாருங்கள். ஃபேன் ஃப்ரீயாக சுற்றுதான்னு பாருங்கள். ஆஃப் பண்ணி நிறுத்தி வச்சு போடுங்க. அப்புறம் டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் டைமரு, பயோமெட்டர்லாம் இருக்குது. அதை அடுத்தடுத்து வர வீடியோவில் போட்டு சொல்கிறேங்க. இப்போது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஷேர் பண்ணுங்கள்.